Hi everyone, in this video, we will discuss chemistry 15 out of 15 in 1 words. We will discuss the same thing. We will discuss the 2 mark, 3 mark, 5 mark. The 1 word is 1 mark by 99, 2 mark by 98. So, we will discuss the 1 word by 99. So, 1 word also plays a major role and the sentiment determined. So, how do you prepare for that? Normal average is LRM and book back 1 words. We will learn a minimum of 9 to 12 1 words. If you have a tough question set, you can set 8 to 9 1 words. That is minimum guarantee. Maximum 12 words is set for your mindset. So book pack ay yaarukume compromise kedaiyadhu ellathume padichunga reduce syllabus base panni padikkanuma nu kekkringa reduce syllabus base panni dhaan kekpaanga but namalukku adu confirm ah sila questions theriyala appadina adu neenga ellame seithu padikkiradhu nalla dhaan adanal lesson irukku or lesson ku 20 one word andha maari dhaan range la irukku padichiralam okay va next book inside la oru enna seiranga oru 5 one word kitta kekkranga nu vechukome or sometimes 6 adhaadhu minimum of 3 to 6 வரைக்கும் நமக்கு என்ன செய்யணும் அப்படினா book in ல கேட்கலாம் அதுக்கு எப்படி படிக்கணும் என்ன மாதிரி ஏரியாஸ்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணனும் book in க்கு அப்படினு பாத்தீங்கன்னா நீங்க first book inside question answers படிக்கிறீங்களா அதுல இருந்தே book in one word வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அத பேஸ் பண்ணி அதாவது அதுவே வரணும் அவசியம் இல்ல அத பேஸ் பண்ணி என்ன செய்யலாம் அப்படினா questions என்ன செய்யலாம் வரலாம் இப்போ for example electrophilic addition reaction book in ல படிக்கிறீங்கனா அத பேஸ் பண்ணி காம்பவுண்ட மாத்தி இல்ல ஏதோ ரியேஜென்ட் மாத்தி உங்களுக்கு கேட்கலாம் சரியா சோ அந்த மாதிரி questions என்ன செய்யலாம் அப்படினா வரலாம் Next, we will concentrate on this. For example, if you have fourth rotation, you will get examples. If you have an example related to that, that is what type of concentrating method is. That is fourth rotation. We will talk about that. That is the questions. That is how you handle it. That is how you concentrate on that. First thing is tabular column. Tabular column is what we say. If you have a tabular column, surface chemistry, shapes, geometry, hybridization, Next, first of all, ores kana formulas, structures, p-back elements la structures kuduthirupanga. And the structures limits konja special names irukum. Marshall, adhaadu normala paathinga or orthophosphoric acid irukkum, metaphosphoric acid irukkum. Adhu maari generala kekkama Marshall's acid, Caro's acid, adhu maari kekpanga. Adukapram indha maari tabular kaalathukku enna seiyanum appadina konja importance kudukanum in case of one words. Next examples, adha sonna or method ku example. Ipo for example, Galina அப்படிங்கற ஓர் வந்து எது வழியா கான்சென்ட்ரேட் பண்ணலாம் அப்படினா फ्लोथ ரொட்டேஷன். ஏனா நம்ம படிச்சிருக்கோம் क्वेश्चन ஆன்சர்ல. அது மாதிரி ஏதோ ஒரு ஓர் கொடுத்து அது என்ன டைப்ல வரும் அப்படி கேக்கலாம். அது மாதிரி என்ன செய்யலாம்? எக்ஸாம்பிள்ஸ் என்ன செஞ்சுக்கோங்க படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபார்முலாஸ் அண்ட் ஸ்ட்ரக்சர். ஃபார்முலாஸ்னு சொல்லும்போது இன்ஆர்கானிக்ல ஃபார்முலாஸ் கேக்கலாம், ஆர்கானிக் குள்ள ஃபார்முலாஸ் கேக்கலாம். எதுனாலும் ஃபார்முலா ఫిజికల్ కెమిస్ట్రీல கூட ஃபார்முலா பேஸ் பண்ணி கேக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் இதான் சொன்னேன். ஸ்ட்ரக்சர்ஸ் அப்படினு சொல்லும்போது நம்ம ஆர்கானிக் மாலிகுலர் குள்ள ஸ்ட்ரக்சர்ஸ் கேக்கலாம், இன்ஆர்கானிக் மாலிகுலர் குள்ள ஸ்ட்ரக்சர்ஸ் நமக்கு என்ன செய்யலாம் அப்படினா கேக்கலாம். அதையும் நல்லா பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஏஜென்ட் ஸ்பெஷல் நேம்ஸ். ஏஜென்ட்ஸ்னா என்ன? அதாவது ஒரு process க்கு என்ன ரிடியூசிங் ஏஜென்ட் ஆட் பண்றோம், என்ன ஆக்சிடைசிங் ஏஜென்ட், எது ரிடியூசிங் ஏஜென்ட் ஆக்ட் ஆகுது, எது ஆக்சிடைசிங் ஏஜென்ட் ஆக்ட் ஆகுது, எது கேட்டலிட்டிக் பாய்சன் ஆக்ட் ஆகுது, எது ப்ரோமோட்டர் ஆக்ட் ஆகுது. சோ அது மாதிரி ஏஜென்ட்ஸ் ரிலேட்டடா கேக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்பெஷல் நேம்ஸ். ஸ்பெஷல் நேம்ஸ் அப்படினு சொல்லும்போது மேல பார்த்த மாதிரி மார்ஷல் ஆசிட், கேரோஸ் ஆசிட் அது மாதிரி. நெக்ஸ்ட் இந்த பி பிளாக் எலிமெண்ட்ஸ்ல ஸ்டார்டிங் அத பி பிளாக் எலிமெண்ட்ஸ் 2 ல கொடுத்திருப்பாங்க. அதாவது சோடி நைட்ரேட் வச்சு ரெண்டு ஒரு இந்தியன் சால்ட் பிட்டர், சைல் சால்ட் பிட்டர் அப்படினு இருக்கும். சோ அதெல்லாம் என்னென்ன காம்பவுண்ட்ஸ் அப்படிங்க ஸ்பெஷல் நேம்ஸும் செலக்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏனா ஒரு காம்பவுண்ட் கொடுத்து அதோட ஸ்பெஷல் நேம் இட் இஸ் அதர்வைஸ் கால்ட் அஸ் நேம். நைட் பார்த்தோம், டேபிள் சால்ட் பார்த்தோம், சிம்பிள் சுகர்னா என்ன அப்படினு பார்த்தோம், மால்ட் சுகர்னா என்ன. சோ அது மாதிரி ஸ்பெஷல் நேம்ஸ் என்ன செஞ்சுக்கோங்க. ஒரு இதுக்கு ரெண்டு மூணு நேம் இருந்தா அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க சரியா. நெக்ஸ்ட் ஒரு காம்பவுண்ட் கொடுத்து இல்ல ஒரு காம்ப்ளெக்ஸ் கொடுத்து, ஃபார் எக்ஸாம்பிள் உங்ககிட்ட இப்படி ஒரு காம்ப்ளெக்ஸ் FeCN6 அதாவது ஜென்ரலா சொல்றேன், இப்படி இதை கொடுத்து இந்த காம்ப்ளெக்ஸோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்னன்னு கேக்குறாங்க, +3, +2, 0, -1 இது மாதிரி கொடுக்குறாங்கன்னா ஆக்சிடேஷன் ஸ்டேட் கண்டுபிடிக்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது மாதிரி ஒரு ஒரு சிம்பிளான காம்பவுண்டுக்கு ஆக்சிடேஷன் ஸ்டேட் கண்டுபிடிக்க சொன்னா கூட, அதாவது BrF3 இந்த இது மாதிரி இருக்குன்னா கூட இதுல உங்களுக்கு புரோமினோட ஆக்சிஜன் ஸ்டேட் என்ன, இல்ல ஃப்ளூரினோட ஆக்சிஜன் ஸ்டேட் என்ன, இது மாதிரி கூட கேட்கலாம். அதுவும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் எலக்ட்ரானிக் கான்ஃபிகேஷன், ஜென்ரல் எலக்ட்ரானிக் கான்ஃபிகேஷன் தெரிஞ்சிருக்கணும். லாந்தனேட்ஸ்க்கு என்ன, ஆக்டினேட்ஸ்க்கு என்ன, அந்த மாதிரி. நெக்ஸ்ட் ஜாமெட்ரி. இன்ன ஜாமெட்ரின்னு சொல்லும் போது குவாடினேஷன் கெமிஸ்ட்ரி வந்து கேட்கலாம், ஒரு காம்ப்ளெக்ஸ் கொடுத்தா அதோட ஜாமெட்ரி, ஹைபிரிடைசேஷன் கேட்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம பி பிளாக் எலிமெண்ட்ஸ்ல இருந்து கேட்கலாம், ஹைபிரிடைசேஷன் அதே மாதிரி தான் ஜாமெட்ரி. இந்த இன்டர் ஹாலஜன் காம்பவுண்ட்ஸ், நோபல் கேசஸ்க்குலாம் ஜாமெட்ரி ஹைபிரிடைசேஷன் ஒரு டேபிள் காலம் இருக்கும், அதை கொஞ்சம் இம்பார்ட்டன்டா பாத்துக்கோங்க, அதுல இருந்து கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. நெக்ஸ்ட் சிம்பிள் ப்ராப்ளம்ஸ், அதான் இந்த டி ஹாஃப்லாம் சொன்னோம் தெரியுமா, டி ஹாஃப் இஸ் ஈக்குவல் 0.693 கெல்வின். இதுல கே கொடுத்து டி ஹாஃப் கேட்கலாம், டி ஹாஃப் கொடுத்து கே கேட்கலாம். இதெல்லாம் சிம்பிள் ப்ராப்ளம்ஸ், அதை பேஸ் பண்ணி தான் ஃபார்முலாஸ் பேஸ் பண்ணி ப்ராப்ளம் சிம்பிளா தான் கேட்பாங்க. ஒன் வேர்ட்ஸ் ரொம்ப ட்விஸ்டடா இருக்காது. நெக்ஸ்ட் ஐயூபாக் நேம்,
இது மோஸ்ட் ப்ராபப்ளி 2 மார்க்ஸ் 3 மார்க்ஸ்னு கேட்கலாம், இல்லை அப்படின்னு நினச்சாங்கன்னா அட்லீஸ்ட் 1 மார்க்லயாவது வரும். அது போத் குவாடினேஷன் கெமிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, ஆர்கானிக் கெமிஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி. நெக்ஸ்ட் ப்ரிடிக்டிங் த ப்ராடக்ட், ஒரு ஏதோ ஒரு ரியாக்ஷன் கொடுத்து ப்ராடக்ட் கேட்கலாம், அது நம்ம மோரோவர் படித்ததாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸப்ஷன்ஸ் இன் ட்ரெண்ட், நம்ம ட்ரெண்ட் அதாவது அட்டாமிக் ரேடியஸு அது எலக்ட்ரோலைட் இது வரும்போது இந்த கேட்டினேஷன் ப்ராப்பர்ட்டிக்கெலாம் ஒரு ஆர்டர் கொடுத்துருப்பாங்க, கார்பன் சிலிகான் சம்திங் ஈக்குவல் ஜெர்மானியம் இது மாதிரி ஒரு ஆர்டர் கொடுத்துருப்பாங்கல்ல, இந்த மாதிரி ஆர்டர் ரிலேட்டட் ஒன் வேர்ட்ஸ் என்ன செய்யணும் அப்படின்னா கேட்கலாம். விச் இஸ் மோர் ரியாக்டிவ், விச் இஸ் லீஸ்ட் ரியாக்டிவ், விச் இஸ் மோர் எலக்ட்ரோ நெகட்டிவ், இது மாதிரி என்ன செய்யலாம் ட்ரெண்ட்ஸ் வச்சு கேட்கலாம். அதில் இருக்க எக்ஸப்ஷன்ஸ், சிலது டேரக்டாக இப்படி போயிட்டு இருக்கா, சிலது ஈக்குவல் இருக்கும், சிலது போயிட்டு இருக்கும் போது சிடி லெஸ் தான் வரும், இது மாதிரி எக்ஸப்ஷன்ஸ் என்ன இருக்கும் அது மாதிரி கொஸ்டின்ஸ் என்ன செய்யலாம் கேட்கலாம். ஓகேவா? ஸோ ஐ ஹோப் நான் என்னோட ஓவரால் ஐடியா என்ன ஒன் வேர்ட்ஸ் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எப்படி கேட்பாங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, இதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஐ ஹோப் திஸ் வீடியோ இஸ் யூஸ்ஃபுல். தேங்க்யூ.